ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு ட்ரிபிள் எஸ்வி சேனல். இப்போ நம்ம சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தனியா 2 ஸ்பூன், அது பிறகு மிளகு ஒரு ஒரு ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், இது ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும் லைட்டாக. பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க, சாசரில். அப்புறம் அடுத்து நம்ம என்ன பண்ணோம், வெங்காயம், இஞ்சி, பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். காஷ்மீர் சில்லி வாசனை வருதா? மிளகாத்தூள் போட்டுருங்க. செம்ம வாசனை, வாசம் வீசுதுங்க. செம்ம வாசனை வருதுங்க. என் பையனுக்கே சொல்கிறேன் பாருங்க. சூடு படப்போம். இப்போ தனியாத்தூள் கொஞ்சம் போடுறேங்க. ஏன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக தெரியுது, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணுன்ட்டு தனியாத்தூள் எப்போவுமே நான் அரைச்சி வச்சுருப்பேம்மா. அது ஏன் கலர் இப்படி இருக்கேன்னா, மஞ்சத்தூள் அரைச்ச மிஷினில் அந்த இதுலேயே அரைச்சிட்ருக்காங்க. நான் கேட்டேன், அதனால் அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ தனியாத்தூள் கொஞ்சம் எப்போவுமே காரம் பார்த்துட்டு கொஞ்சம் தனியாத்தூள் போடுங்க. தனியாத்தூள் எவ்வளோ போடுறீங்களோ காரம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. உடம்புக்கா ரொம்ப நல்லதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, தேங்க்யூ.